அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஃபாத்திமா விலாக். ஹலோ யுவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கலாம்? மலேசியாவில் உள்ள ஒரு ஆட்டு பண்ணைக்கு தான் போய்கிட்டு இருக்குது. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து இந்த இடத்துக்கு போக குறைஞ்சி 1 மணி நேரமாகும். ஆனால் போகிற வழி ஃபுல்லாமே செமையான வியூவாக இருந்துச்சு. இப்போ பண்ணை இருக்கிற கிராமத்துக்கு வந்தாச்சு. ஆட்டு பண்ணை எங்கே இருக்குதுன்னே தெரியல, ஃபுல்லாக மரமாகவே இருந்துச்சு, காடு மாதிரி. இப்போ கண்டுபிடிச்சாச்சு, அந்த இருக்குது பாருங்கள், தெரியுதுல்ல, அதுதான் ஆட்டு பண்ணை. இப்போ நம்ம வந்தாச்சு பாருங்கள். 2 பில்டிங் தான் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு பில்டிங்கில் அவங்க தங்கியிருக்கிறாங்க, 2வது பில்டிங் தான் ஆட்டு பண்ணை. பாருங்கள் எவ்வளோ கோழி கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு. இப்போ நம்ம ஆட்டு பண்ணைக்கு போய் பார்க்கலாம். இங்கே நிறைய செக்ஷன் இருக்குது. சின்ன ஆடு, பெரிய ஆடு, அதே மாதிரி வெரைட்டிஸான ஆடு எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. வாங்க நம்ம ஒன்று ஒன்றையாக பார்க்கலாம். இங்கே ஆடு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்னாங்க கொரோனாக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சா ஃபுல்லாக அந்த இடம்லாம். இந்த 2 வருஷமாக கொரோனாவால் பிஸ்னஸ் இல்லாமல் இதேமாதிரி கொஞ்சமாக விடுச்சு. நிறையா இப்போ விற்கிறது இல்லையா. ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணைக்கு வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் தம்பிலாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது பண்ணை லாஸ்ட்டில் முடியும் போது வாழை மரமாக நிறையா இருக்குது. பின்னாடி ஒரு காடு மாதிரி இருக்குது அழகா. இதே மாதிரி அங்கங்கே ட்ரே இருக்குது. ஆடு சாப்பிட்ற சாப்பாடெலாம் இந்த ட்ரேயில் தான் வைப்பாங்க. இங்கே ஒரு ஆடு செலக்ட் பண்ணியாச்சு. நாங்கள் செலக்ட் பண்ண ஆடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. இங்கேயே வெட்டி கொடுத்துருவாங்களாம். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் நிறையா கோழி வளர்க்குறாங்க இன்றைக்கி அவங்க சொந்தமாகவே. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஆடு தான் செலக்ட் பண்ணிக்குது. இப்போ கட்டி வச்சுக்கிறாங்க. அப்புறமா கட் பண்ண பிறகு பார்க்கலாம். அது வரைக்கும் நாங்கள் கோழியை போய் பார்க்க போணுச்சு. நான் கோழியுமே ஃபஸ்ட் டைம் இப்படி தான் இதேமாதிரி பார்த்துக்கிறேன், நிறையா வீடோட அதே மாதிரி. வாங்க ஒன்றுனா பார்க்கலாம். குட்டி குட்டி கோழி எல்லாம் இருந்துச்சு அழகா. நான் என் தம்பி எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். இப்போ பார்த்துட்டோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வாங்க எல்லாத்தையும் போய் சுற்றி பார்க்கலாம். இந்த இடம் ஃபுல்லாக நிறையா மாடாக இருக்கமா. ஆனால் இப்போ எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க, காலியாக இருக்குது. இதுதான் கோழி இருக்கிற இடம். இதெல்லாம் கோழியோட வீடு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா எந்த ஒரு கோழியும் இல்லை, எல்லாமே வெளியே தான் இருந்துச்சு. அவங்க கொஞ்சமாக கோழி வளர்க்குறதால அதே மாதிரி சின்ன சின்ன வீடாக வச்சுக்கிறாங்க. இப்போது நல்லா கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு இந்த இடத்துக்கு போனதுக்கு ஒரு பிக்னிக் போன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ கறி எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான கறியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணி பேக் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாங்கின இந்த கறியை 4 ஃபேமிலியாக பிரிச்சுக்குது. இந்த பண்ணைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆறு இருக்குது. மழை வந்துச்சுன்னா நல்லா தண்ணி ஏறிடுமா. அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி ஏறி உடஞ்சி போயிருந்துச்சு. இந்த ஆறில் நிறைய உடும்பு இருந்துச்சு பாருங்கள். அந்த இருக்குது பாருங்கள். ஆட்டோட வேஸ்ட்டு திங்ஸ் அதே மாதிரி தோல் எல்லாத்தையுமே இங்கே தான் போடுறாங்க. இங்கே இருக்கிற உடும்பெல்லாம் அதை சாப்பிடுது.
முருங்கைக்கீரை மரம் அவங்க சொந்தமாக வளர்க்குறாங்க. அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். இங்கே வீடெலாம் தனித்தனியாக இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு வீடு தான் இருக்குது. அதேபோல் இந்த வீட்டுக்கிட்டே வந்து நிறையா கோழி ஆடுலாம் வளர்த்தாங்க. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம்.